எல்லா பிளேயர்ஸும் ஒரு இடத்துல பேட் பண்ண விரும்புவாங்க, அவங்களோட கேம் அதுக்கு சூட் ஆகும். ஆனால் அப்படி மேக்ஸிமமாக எடுக்கிறது டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷன்ஸ், வித்தியாசமான சுச்சுவேஷன்ஸை கன்சிடர் பண்ண வேணும். நான் நினைக்கிறேன் ரிஷப் பந்த் நம்பர் 3 வாரது நல்லது. ஓப்பனிங் பேட்டர்ஸ் 2 பேர் மார்க்ரமும் மாஷும், அவங்க அதெல்லாம் டாமினன்ட். லெஃப்ட் ஹேண்டர் நம்பர் 3ல வாரது பூரனுக்கு அது பிரச்சனை. பூரன் லாஸ்ட் இயர் செம்மையாக செஞ்சது நம்பர் 3. லேட்லி நம்பர் 3ல தான் அவர் நல்லா விளையாடி இருக்கிறார். ஆனால் டீமுக்காக அவருக்கு கேம் இருக்குது, இந்த பவர் ஹிட்டிங்கோட 6 ஹிட்டிங் அபிலிட்டி இருக்குது. பின்ன அவர் கீழே போகணும், கரெக்ட் டிசிஷன். பந்த் வந்து ஃப்ளூவெண்ட்லி ஆடுறதுன்ற தான் இந்த டீமுக்கு நல்லது. அன்றைக்கு பேட் பண்ணினவர் தடுமாறி தான் ரன் ஸ்கோர் பண்ணினவர். ஆனால் நல்ல விஷயம் வந்து ரன்ஸ் இருக்கு. ரைட் த்ரூ த இன்னிங்ஸ் பேட் பண்ணி கேமேம் ஜெயித்து கொடுத்தார். பின் அது வந்து ஒரு நம்பிக்கை தார ஒரு விஷயம். ஆனால் இன்னும் ஸ்க்ராட்சியாக இருக்கும். இப்போ அந்த ரன்ஸ் அவருக்கு பின்னால் இருக்கிற காரணத்தால் அவரோட ஃப்ளூவன்சி, அவரோட நார்மல் ரிஷப் பந்த், எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ரிஷப் பந்த் திரும்பி வருவாருன்னு நினைக்கிறேன். ஆனால் பூரனுக்கு வேறு சேஞ்ச் பண்ணலாம், டீம் பேலன்ஸ் பண்ண வேண்டிய காரணத்தால் இந்த மாதிரி டிசிஷன்ஸ் எடுக்க வேணும். ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் அவங்க கொஞ்சம் தேடுறாங்க, யார் அங்கே போடுறது அது இது, அப்படி சுச்சுவேஷன் இருக்கல டீமுக்கு முன்னுக்கு போக கஷ்டம்.